Hey guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிளோட மேஜிக் மவுஸ் 2 இதை பற்றின ஃபுல் ரிவ்யூ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு 3 months ஆச்சு வாங்கி இதோட யூசேஜ் வந்து இப்போ தான் பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கைஸ் பாக்ஸே வந்து பார்த்துட்டிங்கன்னா டிஃபால்ட்டாக ரேப்பிங்கோட வரும். நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி செக் பண்ணிட்டேன், அதனால் இதில் வந்து காமிக்கல. ஸோ நீட்டாக வந்துட்டு ஆப்பிளோட மவுஸ் டிசைன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, மேஜிக் மவுஸ்ன்னு போட்டு. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பை டிஃபால்ட் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் ஃபுல்லாக வந்து அந்த ஸ்பெசிஃபிகேஷன் மாடல் நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தவுட் எனி ஃபர்தர் டிலே உள்ளே போயிடலாம். அதுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மவுஸே வந்து இப்படி தான் இருக்கும். டிஃபால்ட்டாக ஓப்பனாகவே இப்படி தான் வச்சுருப்பாங்க. பார்த்துட்டிங்கன்னா பாக்ஸ் வந்து நமக்கு அந்த பேக்கேஜ் அடிபட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக கரெக்டாக அந்த மவுஸோட டிசைனில் வந்து நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எங்கேயாவது வெளியில் எடுத்துகிட்டு போகும்போது கூட இந்த பாக்ஸ்லேயே போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். எக்ஸ்ட்ரா பாக்ஸ் தேவைப்படாது இது இருக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா. ஸோ நெக்ஸ்ட்டாக மவுஸ் அப்படி எடுத்து வச்சிடலாம். அதர் தென் மவுஸ் வந்து இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா கீழே வந்து ஜஸ்ட் ஹோல்டர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் மேஜிக் புக்லெட், ஆப்பிள் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் டிஃபால்ட்டாக தருவாங்க இல்லையா, அது எல்லாமே இருக்குது. அது போக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு லைட்னிங் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. அது டிஃபால்ட்டாகவே இருக்குன்னு நான் எடுக்கலாம் யோசிச்சு என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது, அதனால் நான் அந்த கேபிள் இப்போ யூஸ் பண்ணிக்கல. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ திங்ஸ் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக வந்து ஒரு மவுஸ் அண்ட் தென் ஒரு கேபிள், அவ்வளோதான் நமக்கு தேவைப்படுற விஷயம். நெக்ஸ்ட்டாக வந்து மவுஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்க்குற அந்த லுக்கே வந்து ப்ரீமியம் லுக்குன்னு சொல்லலாம். பார்க்க சூப்பராக இருக்குது, ஃபென்டாஸ்டிக்காக. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக கிளாஸ் மெட்டீரியல், அதனால் அது மட்டும் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஓகே, ஸோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் மாதிரி இருக்குது, ஆனால் அந்த சாஃப்ட்னஸ் வந்து பயங்கரமாக தெரியும். இது வந்து இந்த லைட்னிங் போர்ட் சார்ஜிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு 1 to 2 minutes சார்ஜ் பண்ணாலே வந்து மோர் தென் 50% சார்ஜ் ஆயிடுது. இது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் நம்ம யூஸ் பண்ணும்போது லைட் அடிக்கும்ல அந்த சென்சார் லைட்டு. அண்ட் தென் இது வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, ஆன் ஆஃப் சுவிட்ச். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி இன்பில்ட் பேட்ரி கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து நமக்கு வந்து தனியாக பேட்ரி எல்லாம் வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணி வந்து டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஸோ எங்கேயாவது அர்ஜென்ட்டாக மவுஸுங்கிறதுக்கு நான் இதை வந்து வாங்கி ஒரு 4 monthsக்கு அப்புறம் இப்போ வந்து ரிவ்யூ பண்ணுறேன். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா எனக்கு யூஸ் பண்ணி தெரியாமல் நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது, அதுக்காக தான் இவ்வளோ நாள் டைம் எடுத்திருக்கேன். பார்த்துட்டிங்கன்னா நான் சார்ஜ் வாங்கும்போது போட்டது நிஜமாக இப்போ வரைக்கும் போடல. நான் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுறேன். ஆனால் என்ன சொல்கிறது, ஒரு பர் டேக்கு வந்து ஒரு 2 to 3 hours யூஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ 3 monthsஸாக நிஜமாக நான் சார்ஜ் பண்ணல. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12% வந்து வந்திருக்கு, 10% 12%. ஸோ நீட்டாக இருக்குது பார்க்கவே லுக்கு. இந்த மாதிரி நீட்டாக என்ன சொல்கிறது 2 கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம இப்படி வச்சுட்டு யூஸ் பண்ணும்போதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கைக்கு வந்து சின்னதாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுள். என் கை ஆக்சுவலாக பெரிய கை, இது நிறைய பேருக்கு இருக்க ப்ராப்ளம். கை பெருசாக இருக்கவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா அது யூஸ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்பாங்க. எனக்கும் இனிஷியலாக ஃபஸ்ட்டு ஒரு நாள் அப்புறம் இருந்தது. அப்புறம் பார்த்தா க்ரிப்பு நம்ம இந்த இடத்துல வச்சுட்டு இப்படி யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக ஆரம்பிச்சிடும்னு வச்சுங்களேன். இது ஆட்டோமேட்டிக்காக ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கிற மாடல் தான், அதனால் கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ப்ளூடூத்தில் போய்ட்டு செகண்ட் டைம் ஜஸ்ட் இது ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 2 டேப் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து எந்த சிஸ்டமோட கனெக்ட் ஆகிருக்கோ அதில் கனெக்ட் ஆகிரும். அண்ட் தென் நீங்கள் டிஃபால்ட்டாக எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது ஆஃப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் போக போக வந்து பார்த்துட்டிங்கன்னா அதை ஆஃப் பண்ணுற யூஸே இல்லை. நம்ம எப்போ யூஸ் பண்ணுறோமோ அப்போ மட்டும் தான் சார்ஜ் இருக்குது, எப்போ யூஸ் பண்ணலையோ அப்போ சார்ஜ் எடுக்கிறது இல்லை. ஒரு 3 daysனாலும் அதே பர்சன்டேஜில் அப்படியே நிற்கிது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இது எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், பேஜ் வந்து வெப் பேஜ் வந்து ஸ்க்ரோல் பண்ணுறதுக்கு இதுலேயே வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து பட்டனை கிளிக் பண்ணி பண்ணுறதெல்லாம் வந்து பழைய மாடல். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட் இப்படி ஒரு ஸ்வைப் தான். நீங்கள் எந்த வெப்சைட்டை வந்து மூவ் பண்ணணுன்னாலும் நெக்ஸ்ட் வெப் பேஜுக்கு போகிறதுக்கு இப்படி பேஜ் ஸ்வைப் பண்ணுறது. அண்ட் தென் அது நீங்கள் இது வரைக்கும் கூட பண்ணிக்கலாம், அது ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் டபுள் டேப் பண்ணால் ஜூம் ஆகும். நம்ம இப்படி பண்ண முடியாது, இப்போ டச் பேடில் இப்படி பண்ண முடியும். மற்றபடி இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி டபுள் டேப் பண்ணால் வந்து ஜூம் ஆகும். அந்த மாதிரி 2-3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்பிள் மவுஸ் வந்து இப்போ ஜென்ரல் லேப்டாப்புக்கு வாங்குறது நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நார்மல் மவுஸே அதுக்கு நல்லாயிருக்கும். அண்ட் தென் என்ன சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் காசு போட்டால் லாகிடெக்கில் நல்ல மவுஸ்லாம் இருக்குது, அது வாங்கிடலாம். இல்லை எம்எக்ஸ் மாஸ்டர் அந்த மாதிரிலாம் வாங்கிடலாம். ஸோ இந்த மவுஸ் வந்து எதுக்குன்னு பார்த்திங்கன்னா மேக் யூசர்ஸ், ஐமேக் யூசர்ஸ் அவங்களுக்காக தான். ரொம்ப நல்லா இருக்குது மவுஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா. என்னோடய யூசேஜ் வந்து அது எவ்வளோ இருக்கோ அதுக்கு அந்த அளவுக்கு வந்து இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு நமக்கு தொந்தரவு எதுவும் கொடுக்கறது இல்லை. மவுஸ் எடுத்தோம் ஜஸ்ட் ப்ளக் அண்ட் ப்ளே தான் நான் இப்போல்லாம் நிறைய ப்ரிஃபர் பண்ணுறேன். அந்த மாதிரி விஷயத்தில் இது வந்து இப்போ நான் நம்பர் 1ல் வைக்கலாம். ஜஸ்ட் ஆன் பண்ணிட்டு அப்படியே யூஸ் பண்ணுறது. இப்போ நான் ஆன்லாம் ஆல்ரெடி வச்சுருக்கனால வருவேன், ஜஸ்ட் டபுள் கிளிக் பண்ணுவேன், அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன், அவ்வளோதான். ஸோ
சிஸ்டம்குள்ளே போயிட்டு ப்ளூடூத்தை ஆன் பண்ணுறோம். ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிடுது பார்த்தீங்களா? ஸோ ஒன்ஸ் கனெக்ட் ஆனோடனே நீங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்க முடியும், ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ப்ரௌசருக்குள்ளே நான் வந்து போகிறேன் அப்படின்னா ஒரு கூகுள்குள்ளே போகிறேன். ஒன்ஸ் போயிட்டு நான் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இமேஜஸ்குள்ளே போகிறேன். இப்போ முன்னாடி இருக்க வெப்சைட்டுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஆப்வியஸாக இப்படி ஸ்வைப் பண்ணுவோம்ல, அதே மாதிரி வந்து நான் இப்படி வந்துட்டு இதில் வந்து பண்ணுறேன். தெரியுது போகுது, உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும் முதல் விஷயம். ரெண்டாவது, இப்போ நான் ஏதாவது ஜூம் பண்ணணுன்னு வச்சுக்கோங்க. நான் இந்த பேஜே ஜூம் பண்ணணுன்னா நான் இப்படி டபுள் டேப் இப்படி பண்ணுறேன் இல்லையா? ஆக்சுவலாக இது வந்து இமேஜஸில் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிக்சர் வந்து இப்போ நான் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். இது வந்து இப்போ நான் ஜூம் பண்ணணுன்னா நார்மலாக இதில் வந்து நம்ம இப்படி ஜூம் பண்ணுவோம் ரைட்டாக. இதில் வந்து நான் மேஜிக் மவுஸில் இப்படி 2 டேப் பண்ணால் போதும், ஃபுல்லாக ஜூம் ஆகும். திருப்பி டபுள் டேப் பண்ணால் இன்னும் ஜூம் ஆகும். ஜூம் அவுட் வேணுன்னா வந்து நம்ம இதில் பண்ணிக்கிறனால பண்ணிக்கலாம். இதே டபுள் டேப் ப்ராப்பராக வந்து கொஞ்சம் லான்ச் பண்ணும்போது கரெக்டாக வரும். ஓகேயா? இது கீழே மட்டும் போடாமல் பார்த்துக்குங்க. இது கவர் வேணுன்னா வந்து நீங்கள் தனியாக எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறோன்னா அது ஒன்று தான் ப்ராப்ளமாக இருக்கும். அதுக்கு ஒரு கவர் நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஸோ பார்த்துட்டிங்கன்னா இந்த கவர் தான் கைஸ். அது தார்கான்னு சொல்லிட்டு ஒரு கவரு. நீங்கள் மவுஸ் வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும், பட் அந்த கம்பேட்டபுளாக இருக்கும். பார்த்துட்டிங்கன்னா உள்ளே இப்படி தான் இருக்கும். இந்த மவுஸ்க்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வருது இதுதான். நான் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இது லெதருங்கிறனால இந்த இடத்துல கொஞ்சம் பிரேக்கேஜ் இருக்கும். நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாட்டி நிறைய ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். ஸோ இது வாங்கிட்டிங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் மவுஸை வந்து எடுத்துக்கணும். இதுக்கு ஓகே தான். நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணல மவுஸ். நம்ம அப்படி பெருசாக எங்கேயும் எடுத்துகிட்டு போகிற ஸ்டேஜ் வராது. ஸோ மவுஸ் நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டிங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் அப்படியே லைட்டாக புஷ் பண்ணிவிட்டு உள்ளே புஷ் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா மேக்னெட் இந்த இடத்துல அதே வந்து இப்படி அட்டாச் ஆகிக்கும். ஸோ நல்லாயிருக்கும். நான் ஐராபின் ப்ரோ பார்த்து தான் இதே வந்து கண்டுபிடிச்சேன். பட் இது என்னென்னா 2வது வாட்டி இது ரீப்ளேஸ் பண்ண வாங்கினோன்னே ஒரு வாட்டி உடஞ்சது இந்த மாதிரி வந்துச்சு. இப்போ 2வது வாட்டி இப்போ ரீப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வாங்கும்போதே பார்த்து வாங்கிக்கிறது இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். இந்த தர்கன் கவரு ஒரு 200 ருபீஸ்க்குள்ளே தான் வரும். ஸோ 200க்கு ஒரு ஒர்த்தான கவர் தான். நான் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்து எங்கேயாவது உள்ளே தூக்கி போட்டு வச்சுருந்தேன், அதனால் இப்படி பிரேக் ஆகிருக்கு. நீங்கள் அதை பார்க்காதீங்க. ஸோ இது பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. அமேசானில் அமேசானோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். இங்கே என்னோட டிஸ்கிரிப்ஷனில், வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் மவுஸோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஆல்ரைட் கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ சப்போஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைடில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட வீடியோட அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இமீடியட்டாக வந்துடும். அண்ட் தென் ஏதோ கமெண்ட்ஸ் ஆர் சஜஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. நான் கண்டிப்பாக வந்து பார்க்குறேன், ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் தென் உங்களுக்கு அதை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேயா? ஸோ நான் நெக்ஸ்ட்டாக வந்து வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Kavin.